हरे कृष्ण। मोगाशा मोग कर्माणो मोग ज्ञान विचेतसः राक्षसीं आसुरीं चैव प्रकृतिं मोहिनीं श्रिताः। मोगाशा मोह कर्माणो ज्ञान हरे कृष्ण। महामानस्तु मां पार्थ दिव्यं प्रकृतिमाश्रिताः भजन्त्यनन्यमनसो ज्ञात्वा भूतादमव्ययम्। मनस्तु मां पार्थ दैवीं प्रकृतिमाश्रिताः भजन्ते अव्ययम्। ஓகே, நாளைல இருந்து பேலன்ஸ் பண்ணலாம் மேம். தேங்க் யூ மேம். ஹரே கிருஷ்ணா மேம். थैंक यू। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மேம் இன்னைக்கு சைத்தன்யா கிளாஸ் இல்ல, அவங்க படிக்கிறாங்க எல்லாரும். माता जी नमस्कार माता जी। ओके ओके। हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। हरे कृष्ण எல்லாருக்குமே नमस्कार माता जी। நமஸ்காரம்। ஹரே கிருஷ்ணா. எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க மாதாஜி? எல்லாம் எழுதணும் மாதாஜி, நல்லாவே எழுதணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டெய்லி எக்ஸாம் இருக்கும்போது நமக்கு பெருசா தெரியாது. எப்படியோ ஒரு வாட்டி ஒரு சண்டேயே பரிச்சயம் மாता जी। இல்ல இல்ல, ஒரே I think சண்டே 1 hour. மந்த்லி ஒன்ஸ் வருது ஒரு சாப்டர் முடிஞ்சிட்டு. ஆமா, ஒரு சாப்டர் முடிஞ்ச உடனே உண்டு. ஒரு சாப்டர்னா கம்மியா தான் மாதாஜி இருக்கு, ஈஸியா படிச்சிடலாம். பெரிய சாப்டர் இல்ல, பெரிய சாப்டர் இல்ல. ப்ராப்ளம் வந்து ஈஸியும் இல்ல டிஃபிகல்ட்டும் இல்ல. ப்ராப்ளம் என்ன, சரியா படிக்கிறது இல்ல நாங்க, அதுதான் பிரச்சனைங்க. அண்ட் படிக்கணும். இன்டெப்தா கேட்பாங்கல்ல, உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கவே டைம் சரியா போகுது மாதாஜி. அதெல்லாம் இல்ல மாதாஜி, நாங்களும் சோம்பேறிங்க தான் ஒரு விதத்துல பார்த்தா. அதுதான் உண்மை, அது ஒத்துக்கிறது இல்ல நாங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மனுஷங்க தானே. கரெக்டா சொன்னாங்க. இன்னும் ஒரே ஒரு வேர்டு தான் மிஸ்ஸிங், சோம்பேறி மனுஷங்க தானே நாங்களும் அப்படின்னு. அதுவும் சேர்த்து ஐயா அப்படி சொல்லல மாதாஜி, நான் அப்படி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மேம். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நேத்து ஆனா 8:30 மணில இருந்து ஒரே இடத்துல 12 மணி வரையும் உட்கார மாதிரி ஆயிடுச்சு. இப்படி அப்படி எழவே முடியல. 8ல இருந்து 10 வரைக்கும் எக்ஸாம், 10ல இருந்து 12 கிளாஸ். ஒரே இடத்துல உட்காரு. அவ்வளவு நேரம் இருந்தீங்களா மாதாஜி எக்ஸாம்? ராதிகா மாதாஜி இன்னொரு 1/2 மணி நேரம் ஜாஸ்தியா, 1 மணி நேரம். 50-60 நிறைய எழுதுவாங்க. இன்னும் நிறைய எழுதுவாங்க அவங்க. எத்தனை பக்கம் மாதாஜி எழுதுனீங்க? பக்கம்லாம் இல்ல மாதாஜி, இப்படிதான் அந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் 1.5 மணி நேரம் ஆகும். கொஸ்டின் ஆன்சர்ஸ் 14 கொஸ்டின்ல 12 எழுதணும். அந்த ஒரு சாப்டர்ல அத்தனை கொஸ்டின் எடுப்பாங்க மாதாஜி, அப்படியே நுணுக்கமா. டீப்பா படிக்கணும் மாதாஜி, டீப்பா படிச்சாதான் நம்ம எழுத முடியும். உங்களுக்கு கொஸ்டின் பாக்கணும்னா நான் கொஸ்டினை காட்டுறேன், இருங்க. எங்களுக்கும் ஆசையா தான் இருக்கு மாதாஜி, ஆனா வயசு ஏறிக்கிட்டே போகுது. மனசு எங்க இருக்கு மாதாஜி? முதல் வயசாகி போகுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு சாயங்காலம் பேப்பர் கிடையாது. இல்ல கொஸ்டின் பேப்பர் காமிக்கிறேன் அப்படின்னு உடனே கொஞ்சம் முன்னாடி வந்து உட்கார்ந்த மாதிரி இருந்தது. நம்ம எல்லாம் இதுக்கு வந்து 3 வருஷம் தான் ஆகுது, சின்ன வயசு தான் நமக்கு. கரெக்ட். ஆன்மீகத்துல ரொம்ப சின்னவங்க, ரொம்ப எஸ். எல்லாரும் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? பாக்குறேன் மாதாஜி. ஜூம் பண்ணுங்க மாதாஜி, கண்ணு தெரியல. எல்லாம் இங்கிலீஷ். Vasudeva thoroughly completed to Narasimha Muni. மறைக்குதே இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் மறைக்குது. ஆமா, பெருசா. ஒரு நிமிஷம் இருங்க, ஜூம் பண்ணலாம். யார் பாக்குறாங்களோ அவங்க ஜூம் பண்ணலாம். பண்ணலாமா? ஆமா ஆமா, அவங்க பண்ணலாம். எனக்கு இந்த மேக்ல இதெல்லாம் பண்ண முடியாது, நம்ம ஜூம் பண்ணி பார்க்கலாம். கரெக்ட். நீங்க வேணா பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, ஜூம் பண்ணலாம்.
ஜூம் பண்ண மாதாஜி பாதி போயிடுது மாதாஜி, கொஞ்சோண்டு தான் தெரியுது. ஸ்க்ரால் பண்ணி ஒன் பகுதியை படிச்சுட்டு மறுபடியும் ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா இன்னொரு பகுதி வரும். வருது வருது. காப்பி பேஸ்ட் போச்சு மாதாஜி. போட்டல, ஒரு நிமிஷம் இருங்க. வருது வருது. பெருசா What was the purpose? Saiva Mataji. What is the purpose of Narada referring to great parentage of Srila Vyasadeva, referring him as the son of Parasara? Okay, how does Vyasadeva glorify Sri Narada Muni by comparing with different entities, elements in the, அதாவது சூரியனுக்கும் காற்றுக்கும் வந்து ஒப்பிடுவார் ஆக்சுவலி. வாட் ஆர் த டூ காசஸ் ஆஃப் டிஸ்பாண்டன்சி, அதாவது 2 காரணங்கள் என்ன, எதற்கு வியாசதேவர் வந்து வருத்தத்தோட இருந்தார் இல்லையா? வேதாந்த சூத்திரத்தினுடைய, அதாவது வேதாந்த சூத்திரத்தையே தொகுத்தவர் அவர் இல்லையா? வேதங்களை எல்லாமே தொகுத்தவர். அப்படி இருக்கும்பொழுது அவர் ஏன் வந்து மன வருத்தத்தோட இருந்தார் அப்படிங்கிறது எக்ஸ்பிளைன் பிரீஃப்லி. நல்ல ரிவிஷன் பண்ணிட்டாங்க மாதாஜி, எங்களுக்கும் சொல்லி ரிவிஷன் பண்ணிக்கிட்டாங்க. Yes, explain briefly why Srila Narada Muni condemns any literature that does not describe the glories of Lord as a place of pilgrimage of crows. அதாவது வாயசம் அப்படின்னா காக்கைகள், தீர்த்தம்னா புனித தலம். காக்கைகள் அதாவது காக்கைகள் வந்து தங்கக்கூடிய தீர்த்த தலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அது எல்லாமே பௌதீகத்திற்காக, பௌதீக நன்மைகளுக்காக, மேலும் வந்து புலன் நுகர்ச்சிக்காகத்தான் அத்தகைய லிட்ரேச்சர்ஸ். ஒண்ணு வந்து எந்த நம்ம நார்மலா இந்த ஃபிக்ஷன் கதையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? நார்மலா ஒரு அதாவது பிலாசபில வந்து எழுதக்கூடிய கதைகள், அடுத்து வந்து இம்பர்சனலிஸ்ட் எழுதக்கூடிய தத்துவங்கள், இது 2மே அது கீழே தான் வரும். யாரதோ ரொம்பவுமே கரகர. ஆமா மாதாஜி, ஸ்லோகன் நம்பர் அதெல்லாம் போட மாட்டாங்களா? எதுவுமே இந்த ஃபிஃப்த்துக்கு வந்து ஆன்சர் வந்து அந்த இதுதானே, டு glorify the Lord and his pastimes. ஆமா இருங்க. What are the 2 special qualities of the transcendental literature that are glorified by none as opposed by the mark? இதுதான் இப்ப நான் உங்களுக்கு 2 special qualities and purposes. Transcendental literature வந்து நமக்கு என்ன கொடுக்கும்னா, நமக்கு பக்தியை வந்து நம்ம வந்து அதாவது it will give a solution actually இல்லையா? நம்ம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வராம இருக்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். சோ மேலும் வந்து பக்குவம் அடைவோம். நம்ம அதாவது இந்த இருமைகள்ல இருந்து நம்ம வந்து விலகி இருப்போம் இல்லையா? விடுதலை வரும். இது எல்லாமே வந்து கிடைக்கும். சோ அது ஸ்பெஷல் குவாலிட்டிஸ். நேத்து தான் ஆன்சர் எழுதுனேன். சர்வீஸ் டு பகவான்ஸ் இது இல்லையா? பாகவதாஸ். நீங்க உங்க இஷ்டம் போல எழுத முடியாதா? அல்ல புக்ல இருக்கிற மாதிரி ஏதோ எழுதிருக்க. Transcendental literature of Lord will elevate one to the higher taste of life, and once they taste the sweet part of the lotus feet, Lord's word, even they fall down, அதாவது கீழே விழுந்தா கூட they will get reformed by the chastisement of the Lord himself. பகவான் விடுறதே கிடையாது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்ருதி அண்ட் ஸ்ரீமதி இருக்கு இல்லையா? சோ சுச்சி என்பது வந்து இந்த நல்ல பிராமண குடும்பத்துல பிறப்பாங்க, ரொம்ப ஏழ்மையில இருப்பாங்க. பகவான் வந்து அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே, எக்ஸாம்பிள் நாரத மகரிஷி, அவர் பிறந்ததே வந்து ஒரு ஏழையான வீட்டுலதான் பிறந்தாங்க இல்லையா? இன்சிக்னிபிகன்ட் பேரண்டேஜ் இல்லையா? தாய் ஒருத்தர் தான், அவங்களும் வந்து ஒரு வேலைக்காரர் இல்லையா? இந்த 2 நிலைகள் ரொம்ப ரொம்ப கீழான ஒரு நிலையில தான் இருந்தது. ஆனாலும் அவர் வந்து இந்த சதுர் மாசத்துல என்ன பண்ணார், அங்க வந்த மகாபாகவதர்களுக்கு வந்து திருத்தொண்டு புரிந்ததால் ஒரே ஒரு முறைதான் வந்து ரெமினன்ஸ் யாரதோ ரொம்ப கரகரானது. நான் எல்லாருமே மியூட் பண்ணிடுறேன். so that நீங்களும் இந்த மாதிரி ஸ்க்ரூட்டினிட்டியா படிக்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து, நாங்களும் பெருசா படிக்கல, இருக்கிற உண்மைதான் நான் சொல்லணும். ஓரளவுக்கு தான் படிக்க முடிஞ்சது. எல்லாருமே மியூட் பண்ணிட்டேன். ஏன்னா யாரு கிட்ட இருந்து நிறைய டைம் வேணும் மாதாஜி, உட்கார்ந்து படிக்கணும். இது வந்து ஒரு ஆர்ஃபனேஜ் சைல்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வருது ஃபுல்லாவே. நான் வந்து அவங்க 2-3 சென்டென்ஸ் தான் கேக்குறாங்க, அதனாலதான் நம்ம நிறையவே எழுதலாங்க. இன்னொன்னு எல்லாமே ஞாபகத்துக்கு வர்றதில்ல. அதுதான் இப்ப உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, அந்த அளவுக்கு கூட அங்க ஞாபகம் வரல எனக்கு. சோ இப்ப பார்த்த உடனே சொல்ல வருது. அதான் ஏன்னா இந்த ஒண்ணு வந்து அனாதை குழந்தை எக்ஸாம்பிளா கொடுத்திருக்கேன் நானு. அதாவது அதுவும் ஒரு ஓமையா கொடுத்திருக்காரு பிரபுபாதர். அனாதை குழந்தை வந்து யாருமே வந்து இது அதாவது பாதுகாப்பு என்பது இருக்காது. ஆனா ஒரு பணக்கார வீட்டு குழந்தை வந்து
சேம் ஏஜ் இருக்கக்கூடிய ஒரே லெவல்ல இருக்கக்கூடிய குழந்தை வந்து அவருடைய கேபபிள் ஃபாதர் அப்படின்னா அதாவது பார்த்து கொள்ளக்கூடியதுக்காக இருக்கக்கூடிய தந்தை இருக்கின்றார் இல்லையா. சோ அது போலதான் பகவானும் வந்து நம்மள வந்து ஒரு பக்தனுக்கு வந்து எப்பவுமே அவர் ரட்சணை உண்டு இல்லையா. அதாவது அதிக கேர் எடுத்து அவங்க கிட்ட என்ன வேணுமோ அதை மட்டும் தான் கொடுப்பார், தேவையில்லாத எல்லாத்தையுமே மொத்தம் மெட்டீரியலிவே அவர் எடுத்துருவார் இல்லையா. அப்ப அப்படிப்பட்ட நிலையில வரும்பொழுது அந்த பக்தன் வந்து ஒரு ஹையஸ்ட் டிவோட்டி என்ன நினைப்பாங்கனாக்கா, they will take it as a mercy of the God. That is the highest. ஸோ அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஒரு நிமிஷம் எங்க அது டாக்குமெண்ட் அதுதான் பார்த்துக்கணும். இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கொடுத்தா நீங்க இதுக்கெல்லாம் பழகணும். நீங்க அமோக திரிக் அப்படின்னா அமோக திரிக்னா என்னன்னாக்கா அதாவது வெல் டிஸ்கிரைப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் அந்த முன்ன ஜென்மத்திலயுமே அதாவது பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லா நிலைகளிலுமே வந்து இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா. ஸோ குளோரிஃபைஸ் பகவானுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை என்பது வந்து ரொம்ப அழகான ஒரு இது. ஜுகுப்திசம் இதெல்லாம் நீங்க அந்த இது படிச்சீங்கன்னா கண்டமேஷன் எதுக்கு வந்து நாரத முனி வந்து கண்டம் பண்றாரு, 4 புருஷார்த்தங்களை வந்து கண்டம் பண்றாரு. 4 புருஷார்த்தங்கள் நமக்கு எப்பவுமே வந்து கட்டுண்ட நிலையில தான் ஏற்படுத்தும் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறதுக்கு. So he was chastising Narada Maharishi was chastising Vyasadeva. வியாசர் வந்து என்ன ரிஷி ஆஃப் த அதாவது மகாத்மா பிராமணா ரிஷி ஆஃப் த பிராமணாஸ் ஆக்சுவலி இல்லையா. சோ பகவான் ஸ்வயம் வந்து அதாவது இஸ் எம்பவர்டு அதாவது இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஃப் த பிளினரி எக்ஸ்பான்ஷன் ஆஃப் த லார்ட் கிருஷ்ணா. சோ அப்படி ஸ்வயம் அந்த நிலையில இருந்தாலும் தன்னுடைய குருவுக்கு அவர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பணிவு அவர் இடத்துல ரொம்ப சப்மிசிவா கேட்கிறார் அவர் வந்து. சோ அப்ப அந்த சப்மிசிவா கேட்கறதுக்கு அந்த போது அவர் சொல்வார், இந்த 4 புருஷார்த்தங்களை தான் நீ நிறைய குளோரிஃபை பண்ணிருக்க தேன் குளோரிஃபைங் த சுப்ரீம். அதனாலதான் வந்து நம்ம எல்லாரும் கூட ஏன் இந்த தேவதா வர்ஷிப்புக்கெல்லாம் நம்ம போறோம்ன்ற ரீசன் அதுதான். ஏன்னா வேத சாஸ்திரங்கள்ல 95% வந்து நமக்கு குளோரிபிகேஷன் ஆஃப் த நம்ம இந்த பௌதிக உலகத்துல வந்து இந்த 4 புருஷார்த்தங்களை உபயோகப்படுத்தி எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறது, எப்படி அதை உபயோகப்படுத்தி நாம சந்தோஷமா வாழ்றீங்க அததான் நம்ம செய்யறோம் இல்லையா. தட்ஸ் ரீசன் இஸ் வாட் இஸ் த ரீசன் ஃபார் கண்டமேஷன். அது என்னைக்குமே வந்து ஒரு உயிர் வாழியை வந்து மேன்மையான இடத்திற்கு இட்டு செல்லவே செல்லாது இல்லையா. அதனாலதான் நாரத மகரிஷி வந்து கண்டம் பண்றாரு. ஸோ யூ ஹாவ் நாட் குளோரிஃபைட் ரிப்பீட்டட்லி. நான் அப்பதான் எனக்கு இந்த இதை வந்து அவ்வளவு டெப்தா படிக்கும் பொழுதுதான் நம்ம நிறைய இடங்கள்ல வந்து பிரபுபாதர் எழுதியிருக்காரு இல்லையா. அதாவது கண்ணன் அதாவது நம்ம அதாவது பரம்பொருளுடைய குளோரிபிகேஷன் தான் நிறைய இடத்துல வரும் நம்ம படிக்கும் பொழுது. ஏன் வருது, ஏன் அடிக்கடி இந்த மாதிரி எழுதியிருக்கார் அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து எஸ் யூ நீட் டு குளோரிஃபை த சுப்ரீமசி ஆல்வேஸ். சோ அதனுடைய மேன்மையை வந்து நம்ம அடிக்கடி சொல்றதுனாலதான் நமக்கு கூட அந்த பக்தி பாவம் என்பது வருது. எங்கேயோ ஒரு வாட்டி வந்து பகவானை வந்து அதாவது புகழாரங்கள் சூட்டிட்ட பிறகு கர்மத்தையும் கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையுமே நம்ம வந்து மேன்மையாக நம்ம சொல்ல வந்தோம்னா அதனால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. நாம் என்ன பண்ணுவோம், வில் பி இன்க்ளைன்ட் மோர் டுவர்ட்ஸ் த கர்ம ஞான பாதைகள் மீதுதான் நமக்கு மனசு செல்லுமே ஒழிய இறைவன் மீது வந்து நமக்கு வந்து வரவே வராது. ஆனால் உண்மையிலே அந்த கர்ம ஞான பாதைகள்ல சென்றாலும் கூட எல்லாம் வல்ல இறைவன் தான் வந்து நமக்கு எல்லாமே அருள் புரிகிறார் அப்படிங்கிறது இன்டைரக்ட்லி இஸ் ஆல்வேஸ் தேர் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால்தான் நாரதர் வந்து இஸ் கண்டமிங் ஆக்சுவலி கண்டமேஷன் இவருடைய அதாவது வியாசதேவர் பீங்க அது ஸ்வயம் பகவானாக வந்து அவர் முக்கியத்துவத்தை முதல்ல எதற்கு கொடுத்தார், வேதாந்தத்தை எல்லாம் தொகுக்கும் பொழுது அவர் ராமாயணத்துல கூட நீங்க மகாபாரதத்துல நீங்க பார்க்கும் பொழுது அவர் மெயினா வந்து யுத்தத்துல வந்து பகவத்கீதை வருது இல்லையா. அந்த பகவத்கீதையை வந்து மேன்மைப்படுத்தி அவர் வந்து அங்கேயும் பகவானுடைய குளோரிபிகேஷன் அவர் சொல்லல. அங்க ஒரு இடத்துல மட்டும் சொன்னாங்கன்னா மிச்ச இருக்கிற இடத்துல எல்லாமே நம்ம அந்த ஸ்டோரி ஹிஸ்டரியை தான் நம்ம பாக்குறோம் நம்ம இல்லையா. So we have never glorified at every moment of the மகாபாரதா வந்து எடுத்துரைக்கப்படவில்லை. எல்லாம் வல்ல இறைவனுடைய புகழ் ஆரங்களை வந்து மகாபாரதத்தை தொகுக்கும் பொழுதும் இந்த பகவத்கீதையே அந்த மகாபாரதத்துல வந்து ஒரு பருவம் இல்லையா, பீஷ்ம பருவம் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு பீஷ்ம பருவத்துலதான் வருது இந்த இது. சோ அப்படி அந்த அந்த ஒவ்வொரு பருவத்திலுமே வந்து பகவானுடைய புகழாரங்கள் வந்து மேன்மையாக எடுத்துரைக்கப்படும். மிஸ்டு ஆக்சுவலி.
சோ வெறுமனே கர்மத்தையும் ஞானத்தை மட்டுமே எடுத்துரைத்திருக்கிறாய். அதனாலதான் முக்கியத்துவம் நாம் எதற்கு கொடுத்திருக்கிறோமோ மீண்டும் மீண்டும் அததான் மனிதர்களாகிய நாமும் ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? அதனாலதான் கண்டமிங் இயர். அதனாலதான் பாகவதம் வந்தது. அதாவது புக் பாகவதம் என்பது இதுதான். பகவான் இந்த ரூபத்துலதான் நமக்கு இருக்காரு. யார் ஒருவர் பாகவதத்தை இந்த 12 கேண்டோஸ கண்டிப்பா படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை என்பது உண்டு 100%. சோ நீங்களே கூட இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோ படிச்சுட்டே வந்தப்ப இருந்த அந்த ஈடுபாடை விட இப்போ உங்களுக்கு 3rd கேண்டோ வரும்பொழுது உங்களுக்கு ஈடுபாடு நிறைய இருக்கும் இல்லையா? சோ உங்களுடைய இதுலயே மாற்றம் நீங்களே புரிய ஆரம்பிப்பீங்க. சோ உங்களுக்கு நல்லா தெரிய வரும் நம்ம கிட்ட என்ன மாற்றம் இருக்கு அப்படிங்கறது உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனா ஃபர்ஸ்ட் கேண்ட படிக்கும்பொழுது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஈடுபாடு இருந்திருக்காது. ஒரு முயற்சி தான் நீங்க செஞ்சிருப்பீங்க. ஆனா இப்போ போக போக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பகவானை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும். பக்தியினுடைய பாவம் கூட உங்களுக்கு கண்டிப்பா மாற்றம் என்பது இருக்கும். நீங்களே நிதானமா உங்களுக்குள்ளேயே என்ன மாற்றங்கள் இருக்கு என்பதையும் நீங்க அலசி ஆராய வேண்டும். பாகவதம் ஒரு ஸ்டோரி மாதிரிதான் நமக்கு இல்லையா? அதாவது நிறைய பேருடைய வாழ்க்கையினுடைய வரலாறு தான் நம்ம இந்த இடத்துல படிக்கிறோம். அதுவும் பக்தர்களுடைய வாழ்க்கை. சோ அதை நம்ம வாசிக்க ஒரு தூய பக்தர்களுடைய வாழ்க்கை முறை நிறைய நம்ம பேச பேச நம்ம நம்முடைய அதாவது அவங்களுடைய உணர்தல் எல்லாமே நமக்கும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நம்ம சமர்ப்பணம் அடையும் பொழுது அதை உணர்வதற்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கிறது. சோ we should always surrender to the pure devotees அப்படிங்கறது நாம தெரிஞ்சுக்கணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்ட பிராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம் இப்போ ஜெயராத மாதவ பாடிட்டு जय राधा माधव कुंज. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव जय माधव जय राधा माधव बिहारी. जय गोपी जन वल्लभा. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. जय गोपी जन वल्लभा. जय गोपी जन यशोदनन्दन ब्रजधन रञ्जन. यशोदनन्दन यशोदनन्दन ब्रजधन रञ्जन. यशोदनन्दन यमुना तीरा वनचारी. यमुना तीरा
யமுனா தீரா வனசாரி யமுனா தீரா ஜய ராத மாதவ பிஹாரி ஜெய ஜய ராத மாதவ பிஹாரி ஜெய ராதா மாதவ பிஹாரி ஜய கோபி ஜன வல்லபா ஜெய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன யமுன தீரா வனசாரி யமுன தீரா வனசாரி யமுனா தீரா ராத மாதவ ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண மாதாஜி நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண நமஸ்காரம். மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே பிரணாம் மாதாஜி இந்த இடையில கொஞ்சம் கேட்காதனால ஆடியோ கேட்க மாட்டேங்குது மாதாஜி. நடுவுல ஒரு இது பாடு போறேன், அவங்களுக்கு கூட சேர்த்து பாடுறேன். முழுசு கேட்டு ஆக்சுவலி அதாவது நமக்கு டாலரன்ஸ் கண்டிப்பா வேணும் இல்லையா? பொறுமை என்பது நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். ஏன்னா சிரவணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாட் ஒன்லி நீங்க இப்ப உட்காந்து ஸ்லோகங்களை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கேட்கறது மாத்திரம் சிரவணம் கிடையாது. கீர்த்தனம் பண்ணும் பொழுது கூட நம்ம அவங்க பாடுறவங்க அதை நம்ம காதுல வாங்கிக்கணும். நம்ம
ஓகே, அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பாடணுமே. முழுசா பாடுறவரையிலும் நம்ம பொறுமையா இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க பாடும் பொழுது நீங்க பாடும்போது அந்த பாடினவர் கண்டிப்பா கேட்பாரு, அவரும் சிரவணம் பண்ணணும். இட்ஸ் ஈக்குவல். ஓகே, அதனால அந்த பொறுமையை மட்டும் நாம கொஞ்சம் வளர்த்துக்கணும். புரியறது என்ன, நமக்கு அந்த உந்துதல் இல்லையா, பாடினோம் அப்படிங்கிறது. மாதாஜி, ஆனா ஃபாலோ பண்றதா டெய்லி இது advice பண்ணுவீங்க. மாதாஜி ஒரு தடவை உள்ள அந்த பாட்டு கேட்கறதே இல்ல பண்ணி மாதாஜி. கொடுத்துருங்க நடு மாதாஜி. நடுவுல நீங்க ஒரு ஹரேராமா சொல்லும்போது தானும் ஹரேராமா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. முழுசும் அந்த 4 வரை தினமும் கேக்குறாங்க. அந்த 4ம் பாடி முடிச்ச பிறகு நம்ம எடுக்கணுங்கிறதே இல்ல, நடுவுல பாடுறாங்க மாதாஜி. அதனால பின்னாடி எங்களுக்கெல்லாம் பாடும்போது அது கஷ்டமா இருக்கு. இடைஞ்சலா முடிச்ச உடனேயே ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, நான் என்ன பண்றேன், மியூட் ஒரு பண்ணா கூட பாட்டு நான் பாடி அந்த ரெக்கார்ட் பண்ணிடுங்க இடையில மாதாஜி. வந்து கேட்கல மாதாஜி, அது அதனால அவங்க நமக்கு ஒரு இதுவா கான்சென்ட்ரேஷனா பாடும்போது அப்படி டிஸ்டர்பன்ஸா இருக்கு மாதாஜி. இதுல மட்டும் இல்ல மாதாஜி, அந்த காலையில ஸ்லோகம் சொல்லும் போதும் அப்படிதான் இருக்கு. ரொம்ப ஒரு மாதிரி இந்த சத்தங்கள் அந்த சத்தங்கள் அந்த வார்த்தைகள் எல்லாம் நல்ல தெளிவா காதுல விழ மாட்டேங்குது மாதாஜி, ஸ்பஷ்டமா ஆக்சுவலி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஏன்னா எல்லாருக்குமே நெட்வொர்க் பர்ஃபெக்டா இருக்கும்னு சொல்ல முடியாது. யாருக்கெல்லாம் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கோ, இப்போ எனக்கு தெரிஞ்சு யாரோ கர்ன்னு ஒரு சவுண்ட் வந்துனே இருக்கு, யாருதுன்னு எனக்கும் தெரியல. ஸோ பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஸ்பீக்கர் இஷ்யூ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மியூட்ல இருந்து நீங்க வந்து என்னோடயே சேர்ந்து கூட பாடுங்க, ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமையா பண்ண முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா, ஸோ நீங்க மியூட்ல இருந்து பாடுங்க, உங்களை யாருமே எதுவுமே சொல்லவே மாட்டாங்க. ஸோ யூ மியூட் இட். அதுக்கப்புறம் வந்து பொறுமையை பகவான் நிதானமா கொடுக்கட்டும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. முதல்ல நாம பகவான்கிட்ட இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை வந்து பிராட் சைத்தன்ய பிரபு கொடுத்தாரு. அவர் தான் பாகவதம் எடுக்கிறது, எங்களுக்கு பக்தி வைபவ் எடுக்கிறது சிங்கப்பூர்ல இருந்து எடுக்கிறாரு. அவர் வந்து ஆன்லைன் கிளாஸ் நம்ம இஸ்கான் மங்களூர் இதுதான் அசோசியேஷன்ல. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார் அப்படிங்கிறது வந்து, முதல்ல நாம அதாவது நம்முடைய குறைகள், நாம் என்ன தவறு இழைத்திருந்தாலும் பகவானே நான் செய்யக்கூடிய இந்த பக்தியில வந்து என்னுடைய தவறுகள் எதுவாக இருந்தாலும் என்னை மன்னித்து அருளுங்கள் இல்லையா. முதல்ல நம்ம அதை செய்யணும் இல்லையா. அதுக்கடுத்து உங்களுக்கு தூய பக்தி தொண்டு புரிவதற்கான அந்த இது பிராப்தத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது மேலும் மேலும் வந்து பெருக்கி கொள்ளணும்ன்ற ஒரு பிரார்த்தனை. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏதாவது நம்ம பக்தியின் தரப்புல ஏதாவது நம்ம வந்து முன்னேற்ற பாதையில எனக்கு இந்த செயல்ல என்ன செய்யறதுன்னு தெரியல, சோ நீங்களே எனக்கு இருந்து வழி நடத்துங்கள், அதன் பிரகாரம் நான் செயல்படுகின்றேன் அப்படிங்கிற ஒரு சமர்ப்பணம். இதுதான் நம்ம பகவான்கிட்ட கேட்கணும். ஒன்று நம்முடைய குறைகள், முதல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை பகவான் நிவர்த்தி செய்யட்டும் இல்லையா. அது சின்ன குறையா இருக்கட்டும், பெரிய குறையா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு பாதகத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், நமக்கே பாதகத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், நமக்கு தெரிய வேண்டாம். அதை பத்தி நம்ம அலசி ஆராயவே வேண்டாம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய இந்த பக்தியில வந்து நிறைய குறைபாடுகள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது பௌதீக பண்புகளோட கலந்துதான் நம்ம செய்கின்றோம் இல்லையா. அதனால நம்ம வந்து முதலில் பகவானிடத்தில் என்ன கேட்க வேண்டும், நாம செய்யக்கூடிய செயல்களுடைய அதாவது பக்தியில நம்ம ஆற்றக்கூடிய அந்த செயல்பாடுகள்ல எந்த ஒரு தவறுதல் இருந்தாலும் பகவான்கிட்ட வந்து நாம மன்னிப்பை வந்து நாம கண்டிப்பா கோர வேண்டும். ஸோ இது நம்ம அதுதான் ஃபர்ஸ்ட் இது தானா பக்தி கொள்ளும் பொழுது வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நைவேத்தியம், இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸா, எல்லாமே சமைக்கும் பொழுது ஏதாவது ஒரு தவறுதல் என்பது இருக்குமோ இல்லையோ நம்ம கண்களுக்கு தெரியாது, ஆனா பகவானுடைய கண்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதனாலதான் பகவானே இதுல நான் ஏதாவது தவறு இழைத்திருந்தாலும் என்னை மன்னித்தருந்து இந்த நைவேத்தியத்தை நீங்க ஸ்வீகரிக்கணும் அப்படிங்கறது வந்து பகவான்கிட்ட வேண்டி. எப்பொழுதுமே உங்களுக்கு வந்து தூய பக்தி தொண்டு செய்வதற்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து அருள் புரிய வேண்டும். ஸோ பக்தி சேவையில எப்பவுமே நான் இருக்கணும், உங்களுக்கு அந்த நித்தியமான பக்தி சேவைக்கு எனக்கு பிராப்தத்தை கொடுங்க அப்படிங்கறத பகவான்கிட்ட கேட்கிறோம். மேலும் ஒரு செயலை ஆற்றுவதற்கு நம்ம ஏதோ ஒரு செயலை, அதாவது வேலை செய்ய போறோம், நம்ம அது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா இருக்கலாம், இல்லை பாதகமா இருக்கலாம், இந்த செயல் எப்படி செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு வரும்போது, பகவானே இந்த செயல் இன்னைக்கு நான் செய்துதான் முடிக்கணும், இது என்னுடைய கடமை, ஆனால் எவ்வாறு செய்வது அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பா தெரியல, பாதை என்பது கிளாரிட்டியா இல்லை, இந்த பக்கம் போனா என்ன சங்கடம் வரும் தெரியாது, அந்த பக்கம் போனா என்ன சங்கடம்னு வர தெரியாது இல்லையா. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பொழுது அவருடைய பாதங்கள் பணிந்து இந்த செயலை வந்து எல்லோருக்கும் நன்மை, எனக்கும் நன்மை பயக்க வல்லதாக இதை மாற்றி
எனக்கு நல் மார்க்கத்தை வந்து தாங்கள் எனக்கு காட்டி அருளுங்கள். சோ நான் வெறும் கருவியாக இருந்து மட்டும் செயல்பட நான் வந்து தயாராகி இருக்கின்றேன்னு சொல்லிட்டு பகவான் எப்படி அர்ஜுனர் வந்து இருந்தாரோ இல்லையா, கரிஷ்ய வஜனம் வச்சா அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. சோ நானும் தயாராக தான் இருக்கின்றேன் பகவானே. சோ அப்படிங்கிறத வந்து நாம பகவான்கிட்ட வந்து கண்டிப்பா கேட்டுக்கணும். சோ இப்படிதான் நம்ம பிரார்த்தனைகள் செய்யணும். ஸோ உண்மையிலே இது தானா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இருக்கணும். ஸோ பக்தியில போகும்போது எனக்கு தெரியாது இப்படிதான் ஸ்டெப்ஸ்ன்றதும் தெரியாது. ஆனா ஜென்ரலி நான் இது பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது இந்த மனசு வரும் எனக்கு. அதாவது இந்த நைவேத்தியத்துல எந்த ஒரு குறை இருந்தாலும் என்னை மன்னித்துங்கள் பகவானே. சோ ஏன்னா எனக்கு தெரியாது, நானும் எல்லாமே இந்த இடத்துல வந்து நம்ம இந்த பௌதீகத்துல வந்து என்ன தவறுகள் இழைக்கின்றோம் நம்ம கண்களுக்கு தெரியாத செயல்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால பகவான்கிட்ட வந்து அந்த நைவேத்தியத்திற்காக கண்டிப்பா நான் எப்பவுமே கூறுவேன். வேற எப்ப எதையும் இதை பத்தி நான் அவ்வளவா யோசிச்சது இல்லை. ஆனா இன்னைக்கு பிரான் சைத்தன்ய பிரபு சொன்ன பிறகு ஓகே இதுதான் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள இருந்து சைத குருவா இருந்து வழி நடத்துவார் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு ரியலைசேஷன் எனக்கு தெரிஞ்சது. அது மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்கள் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு உந்துதல் என்பது வரும் இல்லையா. அந்த இது வந்து யாருன்னா நம்ம எல்லாம் வல்ல அந்த இறைவன் தான், பரமாத்மா தான் நம்மள வந்து வழி நடத்துறார். அவருக்கென்று செயலாற்றும் போது கண்டிப்பாக வந்து அந்த வழி நடத்துதல் என்பது இருக்கும். அவருக்கென்று நாம் அனைத்து செயல்களுமே நம்முடைய கடமைகளை மாற்றும் பொழுது வழி நடத்துதல் என்பது உண்மையிலே நிகழும் என்பது இன்னைக்கு பிராண சைத்தன்ய பிரபுடைய விளக்க உரையை கேட்கும் பொழுதுதான் எனக்கு புரிய வந்து. எப்பவுமே நம்ம வி ஷுட் ஹியர் ஃப்ரம் அதர்ஸ். சிரவணம் பண்ணணும். நம்ம ஒருத்தங்களே நம்ம கீர்த்தனம் பண்ணிட்டு இருந்தாலும் நாம எந்த இடத்துல வந்து we are missing, எந்த இடத்துல நம்ம வந்து விட்டுருக்கோம், எந்த இடத்துல நம்ம மேல போயிருக்கோம், எந்த இடத்துல குறை இருக்கு, இதெல்லாம் நம்மளால கண்டிப்பா தெரிஞ்சுக்கவே முடியாது. சோ இவங்க யாரு பிரேமா மாதாஜி கிளாஸ், அடுத்து வந்து பிராண சைத்தன்ய பிரபு கிளாஸ், நம்ம என்என்டி பிரபுஜி கிளாஸ், இவங்க கிளாஸஸ் எல்லாம் நீங்க கேட்கும்போது நிறைய கருத்துக்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க வரும். நான் அங்கெல்லாம் என்ன கேட்கிறோனோ அதனுடைய சாராம்சம் எல்லாம் உங்களுக்கு எடுத்துரைத்துட்டு இருக்கேன். அதாவது ஆர் விஜயகுமாரி மாதாஜி ரொம்ப தேங்க்ஸ். கொஞ்சம் 1 by 1 சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து குறைகளை மன்னிக்கவும், ரெண்டாவது குறைகளை மன்னிக்கவும், பகவானை புகழாரங்கள் சூட்ட வேண்டும். பகவான் புகழணும். நீங்க வந்து நித்தியமும் பகவானை புகழ வேண்டும். ஓகே, அப்படின்னா நமக்கு இவ்வளவு செய்யறதுக்கு வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கார். அதற்காக அவருக்கு வந்து அவர் வந்து he is the supremacy அப்படிங்கறத வந்து மனதுல நினைச்சு கொண்டு அவருக்கு வந்து புகழாரங்கள் சூட்டுறது. அடுத்து அன்றைக்கு நாம என்ன செய்ய போகிற காரியங்கள் அனைத்துமே பகவான் வழி நடத்தட்டும் என்ற பிரார்த்தனைகள். அவ்வளவுதான். இது 3 மட்டும்தான் நம்ம செய்யணும். காரியங்களை வழி நடத்தணும். ஆமா, அவர் தான் வழி நடத்துவார். நாம நடத்துறோம்னு நினைச்சோம்னா கண்டிப்பா அது சொதப்பிடுவோம் நம்ம. ஓகே. ஆமா, அது மேலும் இன்னொன்னு வந்து சொன்னாரு, வாட் எவர் யூ டிசைர், எனக்கு எது நல்லது நீங்க டிசைர் பண்றீங்க அது எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்றத வந்து அவர் கரெக்ட். அதாவது எனக்கு எது நல்லதுன்றது பகவானுக்கு தான் தெரியும் இல்லையா. நம்ம எல்லாருக்குமே எது நல்லதுன்னு பகவானுக்கு தான் தெரியும். நமக்கு அது வந்து சங்கடமா கூட இருக்கும். ஆனா உண்மையிலே அந்த சூழ்நிலையில அது சங்கடமா தெரியும். ஆனா பிற்காலத்துல அது பெரிய ஒரு நன்மையை வந்து கொடுக்கும். அதனால அப்ப நமக்கு அது ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசைதான் நம்ம வளர்த்துக்கணும். தட் இஸ் த ஃபெய்த் வி ஆர் ஹேவிங் ஆன் த காட். அப்ப நமக்கு 2 பட்சம் வந்துச்சுனாக்கா கண்டிப்பா நம்ம வந்து ஸ்ட்ராங் கன்விக்ஷன் கிடையாது பகவான் மீதுன்ற அர்த்தம். ஓகே, எதுவா இருந்தாலும் மோட் ஆஃப் குட்னஸ்ல how a worker does the work அப்படின்றதுதான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. Yes, very nice today explanation. நான் கடைசில தான் I joined actually because நினைக்கிட்டே அந்த அவட்ட கேட்கணும்னு நீங்க கரெக்ட்டா சொல்லிட்டீங்க மாதாஜி. Okay, thank you. So thank you. I think Usha Mataji, any other points he missed because I joined around 6:05 or அந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணல நான். இல்ல இதுதான் வந்து சொன்னார். ஃபைனல் சொல்ற பாயிண்ட்ஸ் தான் அவரோட மெத்தட் எல்லாமே கனெக்டட் டு தி டெக்ஸ்ட். சோ அந்த யாரெல்லாம் வந்து அதுக்கு பாகவதாலோ அது வந்து சொல்லிட்டு இருந்தாரு. யாரு இவர் துரு மகாராஜ் வந்து அவர் ஃபர்ஸ்ட் வந்து நான் இதுக்கு மெட்டீரியலிஸ்டா வேண்டினாரு. அப்புறம் வந்து அவரு தானாவே வந்துட்டாரு, சேச்சே நான் இதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எல்லாருக்குமே இந்த ஃபீலிங் வரும். எல்லாருக்குமே இந்த ஃபீலிங் வரும். நாம எல்லாருமே ஒரு பௌதிக லாபத்திற்கு தான் முதல்ல நம்ம வந்து போவோம். ஏன்னா நமக்கு அது சங்கடமாக இருக்கும் இல்லையா. 4 விதமான சுக்ருதினோஸ் இல்லையா, அர்த்தார்த்தி இல்லையா, ஜிக்னாஷு, அதுக்கப்புறம் வந்து ஞானி. இந்த 4 விதமான நல்லோர்கள் தான் வந்து பகவானுக்கு எப்பொழுதுமே திருத்தொண்டு புரிபவர்கள். அர்த்தா என்பது துயருற்றோர்கள் இல்லையா, துன்பத்துல இருந்து போனவர் தான் வந்து துன்பம்
அவர் அர்த்தார்த்தி மெயினா வந்து குரு மகாராஜ் வந்து he want the opulence, அதுக்காக தான். ஏன்னா அவருக்கும் அந்த தந்தையினுடைய மடியில உட்காரணும் இல்லையா, அதுக்கு அந்த ராஜ்யம் வேண்டும் என்றுதான் அந்த ஒரு நிலைக்கு தான் அவர் சென்றார் முதல்ல. ஆனா அவர் செய்த ஆஸ்டாரிட்டிஸ் அந்த சிறு பிராயத்திலே வந்து இந்திரனுக்கு கூட வந்து அந்த தவத்தை எப்படி கலைக்கலாம் தான் நினைச்சார் இல்லையா, அப்படி ஒரு இது. ஆனா பகவான் வந்து பாஞ்சஜன்யத்தோட வந்து துருவ மகாராஜ வந்து வாஞ்சையோட வந்து அணைத்து, சோ மேலும் வந்து புகழ் ஆரங்களை சுட்டி அவர் வந்து உனக்கு அரசாளும் கூடிய அந்த இதெல்லாம் உனக்கு கொடுக்குற அப்படின்னப்ப கூட எனக்கு அதை விட மேன்மையானதை கொடுத்திருக்கீங்க, எனக்கு அது வேண்டான்னு தான் துருவ மகாராஜ் சொன்னார். ஆனாலுமே நாம் எதை வேண்டுமோ அது பகவான் கண்டிப்பா கொடுத்துருவார். சோ அதனால அதுக்காகவே எவ்வளவு 36,000 எவ்வளவு சொன்னார் அவரு, told something, அவ்வளோ ஆண்டுகள் வந்து அவர் வந்து அரசு புரிந்தார் என்று துருவ மகாராஜ். துருவ நட்சத்திரம் என்பது எதற்கு, இந்த மகா பிரளயம் வர வரைக்குமே, அதாவது நம்ம பாகவதத்துல கூட படிக்கிறோம், சில உலகங்கள் மட்டும்தான் வந்து மாற்றத்திற்கு இருக்கும், மிச்சம் எல்லாமே அப்படியே தான் இருக்கும் இல்லையா. சோ அந்த பிரளயங்கள் மகா பிரளயம் வரும்பொழுது கூட மாற்றங்கள் வந்து சில இதுல எல்லாமே தான் ஏற்படுமே. நம்ம எந்தெந்த உலகம், நம்ம பூ உலகத்துல கண்டிப்பா மாற்றம் உண்டு, நமக்கு மேல இருக்கிற உலகம், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 3 உலகங்கள் தான், எனக்கு கரெக்டா எக்ஸாக்ட் ஞாபகம் வரல. இந்த 3rd கேண்டோல தான் நம்ம படிச்சிருக்கோம் எந்தெந்த உலகங்கள் வந்து மாற்றம் அடையும், மிச்ச உலகங்கள் எதுவுமே மாற்றம் இருக்காது. அதாவது கர்ப்போத கஷாய் விஷ்ணுனுடைய நாவிலிருந்து பிறக்கும் பொழுது மாற்றங்கள் என்பது ஒரு 1 or 2 உலகங்கள்ல மட்டும்தான் இருக்கும், மிச்சம் எல்லாம் அப்படியே ரீடைன் ஆகும். ஓகே, அப்ப அந்த இது வந்து சொல்லிட்டு இருந்தாரு அவரு, ஒரு ஜெயில வந்து சொல்ற, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ நாங்க கண்டிப்பா நிறைவேற்றுறோம் அப்படின்ட்டு வந்து சொல்ல போது அவரு ஒரே ஒரு கைதி மாத்திரம் சொல்றேன், எனக்கு வேணும், என்ன வேணும் அப்படின்னா எனக்கு வந்து நல்ல ஒரு கம்பளி நல்ல வேணும், சோ தட் நான் இங்க வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனா அவர் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்றோம் அப்படின்ட்டு அவரு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. சோ பகவான் பகவத்கீதையில இதான் சொல்றாரு, யார் என்னென்ன கேக்குறீங்களோ அது ஏத்த மாதிரிதான் உங்களுக்கு வந்து பலன்கள் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு, நீங்க எப்படி ப்ரே பண்றீங்களோ அப்படின்றது வந்து. அதனாலதான் நீங்க பிரேயர்ஸ் பண்ணும்போது நம்முடைய குறைகளை கண்டிப்பாக நாம உணர்ந்தறிந்து பகவானிடத்தில் மனமார்ந்து மன்னிப்பு என்பது கோர வேண்டும். ஓகே, ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து பகவானை புகழாரங்கள் சூட்ட வேண்டும் இல்லையா. அடுத்து 3வது வந்து நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பகவான் வழி நடத்தட்டும் என்ற அந்த ஒரு இதோட போகணும், அவ்வளவுதான். இந்த 3 நிலைகளை நாம வந்து செய்தோம் என்றால் இதுதான் பக்தியை வந்து எவ்வாறு சமர்ப்பிக்கக்கூடிய நிலை. ஓகே, 4 இருக்கு, 4 உஷா மாதா சொன்னாங்களே, எது எனக்கு அது சொல்லிட்டாங்க, கம்பைன் பண்ணிட்டாங்க மாதாஜி. அதுதான் ஒரே பாயிண்டா சொல்லிட்டேன். அவர் வழி நடத்தினாலே, அவர் வழி நடத்தும் போது நமக்கு எது நல்லதோ அதுதான் கொடுப்பார் பகவான். அந்த கான்பிடன்ஸ் நம்ம எப்படி ஒருத்தரை நம்புறோம் இல்லையா. நம்முடைய நண்பனா இருக்கலாம், தாய் தந்தையா இருக்கலாம். தாய் தந்தை மீது நம்ம யாரோ யூடியூப்ல வந்து போட்டிருக்காங்க, நான் பேசுறது அங்க அப்படியே எக்கோ ஆயிட்டு, ஐ திங்க் அன்மியூட்ல இருக்கீங்க. சோ அதாவது தாய் தந்தையா இருக்கலாம் இல்லையா. சோ அவங்களெல்லாம் நம்ம நம்புறோம். நம்ம தாய் தந்தையை நமக்கு எப்பவுமே கெட்டது பண்ண மாட்டாங்க இல்லையா, நமக்கு எது நல்லதோ அதுதான் செய்வாங்க அப்படின்னு அந்த கான்பிடென்ட்ல தான் அம்மா எது சொன்னாலும் நம்ம வந்து செயல்படுவோம், ஏன்னு கேட்க மாட்டோம். அதே மாதிரி அப்பா என்ன சொன்னாலுமே ஏன்னு கேட்க மாட்டோம் இல்லையா. அதை எப்படி செய்யறதுன்றது வேணா கேட்டுப்போம்னா, என்ன எதுக்கு இதை செய்ய சொல்ற அப்படின்லாம் நம்ம கண்டிப்பா கொஸ்டின் கேட்க மாட்டோம். அதுதான் அன்பு கொண்டு நாம அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதே போன்ற அன்பும் நம்பிக்கையும் பகவான் இடத்துல நம்ம வச்சோம்னா கண்டிப்பா அவர் நமக்கு என்ன வழி கொடுக்குறாரோ அதை தான் நம்ம ஏற்றுக்கொள்ளும். அதுல எவ்வளவு பாதகமா இருந்தாலுமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டோம் இல்லையா. நம்ம ரொம்பவுமே ஏழ்மையான நிலைக்கு தள்ளப்பட்டாலும் பகவான் நம்ம கிட்ட இருக்க எல்லா வைபவங்களையுமே பறிச்சிருந்தாலும் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்த சொல்யூஷனே. அதாவது ஸ்ரீமதி அண்டு அதாவது சுஷி, இந்த சுஷியா இருக்கிறவங்க தான் மேன்மையானவர்கள் என்று, மிகவும் ஃபார்ச்சுனேட்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட என்ன, அதாவது இந்த ஸ்ரீமதி இருக்கிற வரைக்குமே நம்ம பகவான்கிட்ட வந்து அன்பு கொண்டு பக்தி கொள்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டென்ஸ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். எதை விடனாக்கா ஏதுமற்ற நிலையில் இந்த சுச்சுவேஷன் நம்ம கூட பார்க்கலாம். ஒரு காலகட்டம் எப்பயாவது வாழ்க்கையில நமக்கு ஒரு தவிப்புல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில பார்க்கும்பொழுது பக்தியினுடைய பாவமே வந்து மேன்மையா இருக்கும். அதே ஒரு நார்மலான சூழ்நிலையில வந்து நார்மலான பாவத்தை தான் செய்யும். அந்த மாதிரிதான் ஸ்ரீமதியில இருக்கிறவங்களுடைய பாவனை அப்படி இருக்கும், ஏதுமற்ற நிலையில இருக்கிறவங்களுடைய பாவனை இப்படி இருக்கும். சோ யார் அந்த இன்டென்ஸ் பிரேயர்ஸ்ல இருக்காங்களோ பகவான் அவங்களுக்கு இமீடியட்டா வந்து அதாவது வழி என்பது கொடுத்துடுறார், அனுகிரகிக்கின்றார், அவருடைய திருப்பாதங்களை சேர்வதற்கான மார்க்கத்தையும் கொடுத்துடுறார். ஏன்னா அந்த பக்தியினுடைய அளவு இன்டென்ஸ், அதாவது இன்டென்ஸ் என்பது திக்னஸ் சொல்லலாம். அப்படின்னா நம்ம எவ்வளவு
ஸ்ட்ராங்கா வந்து பக்தி அந்த இடத்துல வந்து சமர்ப்பிக்கணும். நம்ம கூட யாரோ ஒருத்தர் வந்து உயிர் போகக்கூடிய நிலையில இருக்கணும், அந்த குடும்பத்துக்கு வந்து அவர் முக்கியமான நபர், அவர் வந்து கண்டிப்பா பிழைக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்ப நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் எப்படி இருக்கும், ரொம்பவுமே வந்து ஆழ்ந்து இருக்கும் இல்லையா? அதே ஒரு நார்மலா ஒரு தலைவலி வயிற்று வலினா ஏதோ உடம்பு முடியல ஜுரம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு சிறு பிரார்த்தனை தான் செய்யும். அந்த மாதிரி ஒரு வேறுபாடு தான் இது. ஓகே, சோ நம்ம நிறையவே செல்வங்களோடு இருந்தா அந்த பக்தி பாவம் என்பது அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்ன்றது வந்து மிகப்பிள்ளை. அதையும் எக்ஸப்ஷனா பண்ணக்கூடியவங்க உண்டு, அது வெரி வெரி ரேர், ஒரு 5%. எப்படி நம்ம குலசேகர ஆழ்வார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் டிஃப்ரெண்ட், அதெல்லாம் வந்து நம்ம கவுண்ட் பண்ணிடலாம். ஆனா எல்லாருக்குமே அந்த பாவம் என்பது வராது. சோ பிரகிருதேர் குண சாம்யஸ்ய நிர்விசேஷஸ்ய மானவி சேஷ்டா யதஹ சா பகவான் கால பலக்ஷிதஹ. எஸ் பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதேர் குண சாம்யஸ்ய நிர்விசேஷஸ்ய மானவி சேஷ்டதா யதஸ்ஸ பகவான் காலயித்யுபலக்ஷிதஹ. பிரகிருத்தே ஜட இயற்கையின் குண சாமியஸ்ய 3 குணங்களின் தொடர்பு இல்லாமல், நிர்விசேஷஸ்ய குறிப்பிட்ட குணங்கள் இன்றி, மாணவி ஓ மனுவின் மகளே, சேஷ்டா அசைவு, எத அவரிடமிருந்து, ச அவர், பகவான் பரமபுருஷ பகவான், கால நேரம், இது இவ்வாறு உபலட்சித்த அமர்த்தப்பட்டது. மொழிபெயர்ப்பு. ஓ என் அன்பு அன்னையே, ஓ சுயம்பு மடுவின் மகளே, நான் விளக்கியது போல காலக்கூறு என்பதே பரமபுருஷ பகவான் ஆவார். அவரிடமிருந்து நடுநிலையான வெளிப்படுத்தாத இயற்கையின் பரபரப்பினால் படைப்பு தொடங்குகிறது. ஜட இயற்கையின் வெளிப்படாத நிலை பிரதான என்று அழைக்கப்படுகிறது. வெளிப்படாத ஜட இயற்கை பரம புருஷ பகவானின் பார்வையால் கலக்கமுறும் பொழுது அது வேறுபட்ட வழிகளில் தன்னை வெளிப்படுத்துகிறது. இந்த கலக்கத்திற்கு முன் அது நடுநிலையில் உள்ளது. ஜட இயற்கையின் 3 குணங்களின் தொடர்பு இன்றி உள்ளது. அதாவது ஜட இயற்கை பரமபுருஷ பகவானின் தொடர்பு இன்றி எந்தவித வெளிப்பாடுகளையும் உருவாக்க முடியாது. இது பகவத்கீதையில் மிக அழகாக விளக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானே ஜட இயற்கையின் விளைபொருட்களுக்கு காரணம். அவருடைய தொடர்பு இன்றி ஜட இயற்கை எதையும் உருவாக்க இயலாது. இதற்குரிய ஒரு தகுந்த சான்று சைத்தன்ய சரிதாமிர்தாவிலும் தரப்பட்டுள்ளது. ஒரு ஆட்டின் கழுத்தில் உள்ள காம்புகள் மார்பு காம்புகள் போல் தோன்றினாலும் அவை பால் தருவதில்லை. அதுபோல ஜட இயற்கை மிக சிறந்த முறையில் செயல்படுவது போலவும் எதிர்ச்செயல்படுவது போலவும் ஜட உலக விஞ்ஞானிகளுக்கு தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அது கலக்குபவர் காலம் பரமபுருஷ பகவானின் பிரதிநிதி இன்றி செயல்படாது. காலம் ஜட இயற்கையின் சலனமற்ற நிலையை கலக்கும் பொழுது ஜட இயற்கை பல்வேறு வெளிப்பாடுகளை உருவாக்க தொடங்குகிறது. முடிவாக பரமபுருஷ பகவானே படைப்புக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. ஒரு பெண் ஆனால் சினைப்படுத்தப்பட்டால் அன்றி குழந்தைகளை உருவாக்க முடியாது. அதுபோல ஜட இயற்கையும் காலக்கூறின் வடிவில் பரமபுருஷ பகவானால் சினைப்படுத்தப்பட்டால் அன்றி எதையும் உருவாக்கவோ அல்லது வெளிப்படுத்தவோ இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18வது பாதமும் ஒரு முறை பார்த்து பெருசா இருக்கா? புஷ்ப மாதாஜி கொஞ்சம் வாசிக்கிறேங்க. அந்தஹ புருஷ ரூபேன கால ரூபேன யோபஹி சமன் வேத்யேக்ஷ சத்வானாம் பகவானாத்ம மாயயா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த புருஷ ரூபேன கால ரூபேன யோபஹி சமன்வேதேஷ சத்வானாம் பகவானாத்ம மாயயா. அந்த அதனுள் புருஷ ரூபேன பரமாத்மா வடிவில், கால ரூபேன காலத்தின் வடிவில், அவர் பகி வெளியில்,
மைந்த்வேதி இருக்கிறார். ஏஷ அவர் சத்வானாம் எல்லா வாழும் உயிரினங்களின் பகவான் பரமபுருஷ பகவான் ஆத்ம மாயையா அவர் ஆற்றல்களால். மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. பரமபுருஷ பகவான் அவருடைய ஆற்றல்களை வெளிப்படுத்துவதன் மூலம் வெளியில் காலமாகவும் உள்ளே தன்னை பரமாத்மாவாகவும் வைத்துக்கொண்டு இந்த எல்லா வேறுபட்ட மூலக்கூறுகளையும் சரி செய்கிறார். பொருளுரை: மனத்திற்குள் பரமபுருஷ பகவான் பரமாத்மாவாக உரைகிறார் என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையும் பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளது. பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவிற்கு பக்கத்தில் இருந்து கொண்டு ஒரு சாட்சியாக செயல்படுகிறது. இதுவும் வேத இலக்கியத்தில் வேறு ஒரு இடத்தில் உறுதிப்படுத்தப்படுகிறது. 2 பறவைகள் உடலாகிய ஒரே மரத்தில் அமர்ந்துள்ளன. ஒன்று பார்க்கிறது, மற்றொன்று மரத்தின் பழங்களை தின்கிறது. தனிப்பட்ட ஆத்மாவின் உடலுக்குள் உறையும் இந்த புருஷ அல்லது பரமாத்மா பகவத்கீதையில் 13.23 உபத்ருஷ்டா சாட்சி மற்றும் அனுமந்தா இசைவு தரும் அதிகாரி என்று வர்ணிக்கப்படுகிறார். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா பகவானின் வெளி ஆற்றலினால் தனக்கு தரப்பட்டுள்ள குறிப்பிட்ட உடலின் இன்ப துன்பங்களில் ஏற்படுகிறது. ஆனால் மேலான உயிரினம் அல்லது பரமாத்மா கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவிலிருந்து வேறானது. அவர் பகவத்கீதையில் மகேஸ்வரர் அல்லது பரம பகவான் என்று வர்ணிக்கப்படுகிறார். அவர் பரமாத்மா ஜீவாத்மா அல்ல. பரமாத்மா என்றால் மேலான ஆத்மா என்று பொருள். இந்த மேலான ஆத்மா கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவிற்கு வேண்டிய செயல்களை ஆணையிடுவதற்காக அவர் பக்கத்தில் அமர்ந்துள்ளார். கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மா ஜட இயற்கையின் மீது ஆட்சி புரிய இந்த ஜட உலகிற்கு வருகிறது. பகவானின் ஒப்புதல் இன்றி ஒருவர் எதையும் செய்ய முடியாது. ஆதலால் அவர் ஜீவாத்மாவுடன் சாட்சியாக ஒப்புதல் தருபவராக வசிக்கிறார். அவர் போக்தாவும் ஆவார். அவர் கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவிற்கு பாதுகாப்பும் உடல் ஓம்புதலும் தருகிறார். உயிரினம் உடல் அமைப்பில் பரமபுருஷ பகவானின் அங்கமாக இருப்பதால் பகவான் உயிரினங்களிடம் மிகுந்த பற்றுள்ளவர். துரதிருஷ்டவசமாக உயிரினம் வெளி ஆற்றலால் மயக்கம் அடையும் பொழுது அல்லது தடுமாறும் பொழுது அவர் பகவானுடன் கொண்ட நிலையான தொடர்பை மறைக்கிறார். ஆனால் அவர் தன் உடல் அமைப்பு நிலையை உணர்ந்து கொண்டதும் விடுதலை பெறுகிறார். கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவின் அளவோடு கூடிய சுதந்திரம் ஒரு வரம்பிற்கு உட்பட்ட அவரது நிலையினை வெளிப்படுத்துகிறது. அவர் விரும்பினால் அவர் பரமபுருஷ பகவானை மறந்துவிட்டு ஜட இயற்கையின் மீது ஆட்சி செலுத்துவதற்கு என்று போலியான ஆழ்மையுடன் இந்த ஜட இருப்பிற்கு வரலாம். ஆனால் அவர் விரும்பினால் அவர் பகவானின் தொண்டிற்கு வரலாம். தனிப்பட்ட உயிரினத்திற்கு அந்த சுதந்திரம் தரப்படுகிறது. அத்தகையவரின் கட்டுப்பட்ட வாழ்வு முடிவுறுகிறது. அவர் தன் முகத்தை பகவானை நோக்கி திருப்பியவுடன் அவரது வாழ்வும் வெற்றி பெறுகிறது. ஆனால் அவர் தன் சுதந்திரத்தை தவறான முறையில் பயன்படுத்தி ஜட உலக வாழ்வில் நுழைகிறார். ஆயினும் பகவான் கருணையுள்ளவர். பரமாத்மாவாக அவர் கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவுடன் எப்போதும் உள்ளார். பகவானின் அக்கறையானது ஜட உடலிலிருந்து அனுபவிக்கவோ அல்லது துன்பப்படவோ இல்லை. அவர் ஜீவனிடத்தில் இசைவு தருபவராகவும் பார்வையாளராகவும் உள்ளார். அதனால் உயிரினம் அவரது செயல்களின் முடிவுகளாக நல்லது அல்லது தீயதை பெற்றுக்கொள்ள நேரிடும். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவின் உடலுக்கு வெளியில் பரமபுருஷ பகவான் காலக்கூறாக உள்ளார். சாங்கிய முறை தத்துவத்தின்படி 25 மூலக்கூறுகள் உள்ளன. முன்பே வர்ணித்த 24 மூலப்பொருள்களுடன் காலக்கூறும் சேர்த்து 25 ஆகும். படித்த சிறந்த தத்துவவாதிகளின் கருத்துப்படி பரமாத்மாவும் சேர்க்கப்பட்டு 26 மூலப்பொருட்களாக உருவாகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ பிரகிருதேர்குண சாம்யஸ்ய நிர்விசேஷ்ய மானவி
சேஷ்டா யத ச பகவான் கால இத்யுபலக்ஷித. பிரகிருதே இந்த ஜடைய 18 படிக்கணும் மாதாஜி. இல்ல நானு 2 எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். ஓகே, தேங்க் சோ யூ. அதாவது ஜட இயற்கையின் குண சாம்யஷ்ய 3 குணங்களின் தொடர்பு இல்லாமல் பகவான் நிர்குணவாதி. நாம் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சென்றால் அது சுத்த சத்வ நிலை. நிர்விசேஷ்ய அதாவது குறிப்பிட்ட குணங்களில் இன்றி சத்வம் ரஜஸ் மற்றும் தமஸ். மாணவி அதாவது மனுவின் மகளே. சேஷ்டா அசைவு. யத அவரிடமிருந்து. சா அவர். பகவான் பரமபுருஷ பகவான். கால நேரம். இது இவ்வாறு. உபலக்ஷித அதாவது அமர்த்தப்பட்டு. சோ என் அன்பு அன்னையே, சுயம்பு மனுவின் மகளே, நான் விளக்கியது போல காலக்கூறு என்பதே பரமபுருஷ பகவான் ஆவார். இங்கு கால ரூபமாக அதாவது வெளியில அவர் கால ரூபத்துல நாம காண்கின்றோம் இல்லையா. மணி என்பது நம்ம எத்தனை மணி இப்போ அப்படின்னு கணக்கு போடுறோம் இல்லையா. இந்த பௌதீக இயற்கையில காலத்தின் அடிப்படையில தான். ஆனா காலத்தின் ரூபத்தில் இருப்பவருமே அவர்தான். அவரிடமிருந்து நடுநிலையான அதாவது எந்த ஒரு பாகுபாடும் இன்றி வெளிப்படுத்தப்படாத இயற்கையின் அதாவது தோன்றாத இந்த பிரபஞ்சத்தினுடைய அதாவது ஒரு பண்பு இல்லையா, பரப்பினால் படைப்பு தொடங்குகின்றது. அதனாலதான் இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் தோன்றாத ஒரு பண்பு இல்லையா. அதனாலதான் அதுதான் முதல் இதுவே. அங்கிருந்துதான் படைப்பு என்பது ஆரம்பமாகின்றது என்று இந்த ஸ்லோகத்துல அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஜட இயற்கையின் வெளிப்படாத நிலை அதுதான் பிரதானம். அங்கிருந்துதான் படைப்பு என்பது என்று அழைக்கப்படுகிறது. வெளிப்படாத அந்த ஜட இயற்கை பரமபுருஷ பகவானுடைய பார்வையால் கருவூட்டப்படுகின்றது இல்லையா. கலக்கம் வரும் பொழுது அது வேறுபட்ட வழிகளில் தன்னை வெளிப்படுத்துகின்றது இல்லையா. கருவுற செய்யும் பொழுது அவையெல்லாம் உயிர் ஜீவனங்கள் எல்லாம் பிறக்கின்றது. இந்த காலத்திற்கு முன் அது நடுநிலையில் உள்ளது. அப்படின்னா இந்த பிரதானா இயங்காத நிலையில் இருக்கும் பொழுது அது எந்த ஒரு நடுநிலை என்பது எதுவுமே எந்த ஒரு செயலுமே அங்க இருக்காது. ஜஸ்ட் ஸ்டாண்ட் ஸ்டில் இல்லையா. நாம கூட அப்படியே மரம் மாதிரி ஆடாம அசையாம என்ன எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் இந்த பிரகிருதியில எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அந்த காலகட்டத்துல சந்தியா காலம் என்று சொல்ல வேண்டும் இல்லையா. ஒரு இதுல இருந்து இன்னொரு இன்றதுக்கு மாற்றம் அடைவதற்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒன்று. மேலும் இப்போ பிரளயம் முடிஞ்சு மீண்டும் படைக்கிறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல எந்த மாற்றமும் இருக்காது. மேலும் ஜட இயற்கையின் 3 குணங்களில் தொடர்பு இன்றி உள்ளது. அப்போ அந்த 3 குணங்களும் செயல்படாது. அதாவது ஜட இயற்கை பரமபுருஷ பகவானின் தொடர்பு இன்றி எந்த வெளிப்பாடுகளையுமே உருவாக்க முடியாது. இப்ப பிரதானா செயல்படணும்னா அதுதான் பிரதானாதான் பிரகிருத்தியா மாறுது. அந்த பிரகிருத்தியா மாறுறதுக்கு பகவானுடைய கடைக்கண் பார்வை தேவை அப்படிங்கிறது முன்னாடி ஒரு 2-3 ஸ்லோகம் முன்னாடி கூட நம்ம படிச்சிருக்கோம். அததான் மீண்டும் இந்த வியாக்கியானத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. சோ மீண்டு பகவத்கீதையில கூட மிக அழகாக விளக்கப்பட்டிருக்கு இல்லையா. பகவானத்துல தோன்றியது பின்ன பகுதிகள் தான் அந்த ஜடசக்திகள். அதாவது மகத்துவத்துல இருக்கக்கூடிய அதாவது பஞ்சமகாபூதங்கள், மனசு, அகங்காரம் இதெல்லாமே நாம படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா. சோ பகவத்கீதையில் மிக அழகாக விளக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானை ஜட இயற்கையின் விளை பொருட்களுக்கு காரணம். இஸ் த காஸ் ஆஃப் ஆல். அவரிடமிருந்துதான் அனைத்துமே இது தோன்றுகின்றது. அவருடைய தொடர்பு இன்றி இந்த ஜட இயற்கை எதையுமே உருவாக்க முடியாது. அவருடைய கடைக்கண் பார்வையின்றி எந்த ஒரு பொருளிலுமே எந்த அபிவிருத்தியுமே ஆகாது கண்டிப்பா. இதற்குரிய ஒரு தகுந்த சான்று தான் சைத்தன்ய சரிதாமிரத்திலும் தரப்பட்டிருக்குதா இந்த இடத்துல வியாக்கியானத்துல நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் அழகாக விளக்குகிறார். ஆட்டினுடைய குழம்புகள் இல்லையா, அது பார்க்கறதுக்கு பசுனுடைய பால் மடி மாதிரிதான் இருக்கும். ஆனா அந்த ஆட்டினுடைய குழம்புகள்ல நம்ம பாலை கறக்க முடியுமா? பார்ப்பதற்கு அப்படி இருக்குமே ஒழிய அதுல பால் கண்டிப்பாக வராது. அதுதான் இந்த இடத்துல படிக்கிறோம். ஆட்டின் கழுத்தில் உள்ள அந்த அந்த அதாவது குழம்புகள்னு சொல்லுவாங்க. அது காம்புகள்னு போட்டிருக்காங்க. மார்பு காம்புகள் போல தோன்றினாலும் அவை பால் கண்டிப்பா தராது. பசுனுடைய பால் மடிப்பாறை இருக்கும், ஆனா பாக்குறதுக்கு அதுல வராது. அது போலதான் ஜட இயற்கை மிகச்சிறந்த முறையில எல்லாமே இருக்கிற மாதிரி நமக்கு தெரிந்தாலும் இல்லையா, எதிர் செயல்படுவதற்கு போலவும் ஜன உலக விஞ்ஞானிகள் தோன்றுகின்றது. ஜன விஞ்ஞானிகளுக்கு தான் இது. அவங்க எல்லாருமே கெமிக்கல், பிசிக்கல், இந்த மாதிரி மெட்டாபிசிக்ஸ் இப்படி எல்லாம் பேசுவாங்க. ஆனா எல்லாமே பேசுவாங்க. ஆனா உண்மையிலே இங்க கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்ல மட்டும் எல்லாமே வேதியியல் பிரகாரம் எல்லாம் நடக்கிறது கிடையாது. எல்லாம் வல்ல இறைவனுடைய கடைக்கண் பார்வை இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு செயலுமே செயலாற்ற முடியும். இந்த உண்மையை தான் நாம எல்லாம் புரிஞ்சுக்கிறது கிடையாது.
ஆனால் உண்மையில் அதை கலக்குபவர் யார் என்றால் காலத்தின் ரூபமா இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன். பரமபுருஷ பகவானின் பிரதிநிதி இன்றி செயல்படாது, ரெப்ரசன்டேட்டிவ் இல்லையா, அவருடைய விரிவங்கள். ஜட இயற்கை பல்வேறு வெளிப்பாடுகளை உருவாக்க தொடங்குகின்றது. முடிவாக பரமபுருஷ பகவானை படைப்பிற்கு காரணம் என்றும் கூறப்படுகின்றது. இதுதான் கரெக்ட். ஒரு பெண் ஆனால் சினைப்படுத்தப்பட்டால் என்று குழந்தைகளை கண்டிப்பாக பெற முடியாது, இது உருவாக்க முடியாது. அது போலதான் இந்த ஜடம் இயற்கை என்பது இந்த பிரகிருதி இல்லையா, பிரதான நிலையில் இருக்கும் பொழுது பகவானுடைய அந்த கடைக்கண் பார்வை பட்டால் ஒழிய அது பிரகிருதியாக மாறாது, எப்பொழுதும் பிரதானமாகவே இருக்கும். அதாவது தோன்றாத அந்த இயற்கையுடைய பண்பாகவே அது இருக்கும். அது போல ஜட இயற்கையும் காலக்கூற்றின் வடிவில் இல்லையா, கால ரூபம் நம்ம 11வது அத்தியாயத்துல படிக்கிறோம் இல்லையா, காலனாக வந்திருக்கின்றேன் அப்படின்றது பகவான் தான். பரமபுருஷ பகவானால் சினைப்படுத்தப்பட்டால் அன்றி எதையுமே இந்த இடத்துல உருவாக்கவோ அல்லது வெளிப்படுத்தவோ பார்க்கவோ, மேனிஃபெஸ்டேஷன் வியக்த நிலைக்கு, அது அவ்வியக்தமாகவே இருக்கும், வியக்த நிலைக்கு எடுத்துட்டு வரவே முடியாது, வெளிப்படுத்தவோ இயலாது. அந்த புருஷ ரூபேன கால ரூபேன ரூபேன யோபகி சமன் வேதேஷ சத்வானாம் பகவானாத்ம மாயையாம். அதனுள் புருஷ ரூபேன பரமாத்மா வடிவில், கால ரூபேன காலத்தின் வடிவில், யா அவர் வகி வெளியில், மைன்வேதி அதாவது மைன்வேதி கால ரூபேன சமன்வேதி, அது சமன்வேதேக்ஷ இல்லையா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கிறார். ஏஷ அவர் சத்வானாம் எல்லா வாழும் உயிரினங்களில், பகவான் பரமபுருஷ பகவான் ஆத்ம மாயையா அவர் ஆற்றல்களால், அவருக்கு ஆற்றல் உண்டு இல்லையா, அந்தரங்க சக்தி பகிரங்க சக்தி ததாசக்தி 3 நிலைகளிலுமே பகவான் செயல்படுபவர். ஆக்சுவலி அந்த 3 ஆற்றல்களும் அவரிடமிருந்தே வந்திருக்கிறது இல்லையா. சோ அந்த ஆற்றல்கள் எல்லாம் அந்தந்த காலகட்டங்களில் காலத்திற்கு ஏற்றவாறு செயல்படும். சோ காலமும் ஒரு பண்பு என்பதை இந்த இடத்துல, அந்த காலத்தினுடைய ரூபம் யார், எல்லாம் வல்ல இறைவன் நாம தெரிஞ்சுக்கணும். பரமபுருஷ பகவான் அவருடைய ஆற்றலால் வெளிப்படுத்தப்படுவது மூலம் வெளியில் காலமாகவும் உள்ளே பரமாத்மாவாகவும் வைத்துக்கொண்டு இந்த எல்லா வேறுபட்ட மூலக்கூறுகளையும் சரி செய்கிறார். 24 பண்புகள், அதோட ஜீவாத்மா. இந்த 25ஐயுமே அவர் செயல்படுத்துறது எப்படி, வெளியில பகிரங்க சக்தியில காலத்தின் ரூபத்திலையும், உள்ள ஹிருதயத்துல பரமாத்மாவாகவும் இருந்து கொண்டு அவர் நம்மளை எல்லாருமே வழி நடத்துகிறார் என்று இந்த மொழிபெயர்ப்புல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மனதிற்குள் பரமபுருஷ பகவான் பரமாத்மாவாக உரைகிறார் என்று இந்த இடத்துல ரொம்ப ரெஃபரன்ஸ் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும் நம்ம இல்லையா. நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம், நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கேன்னு பகவான் சொல்றார் இல்லையா. அதே மாதிரிதான் இந்த பாகவதத்தினுடைய வியாக்கியானத்திலுமே பகவான் இருக்கக்கூடிய நிலையை இன்னும் அழகா சாங்கிய பிலாசபி மூலியமா நாம இந்த இடத்துல தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையும் பகவத்கீதையில விளக்கப்பட்டுள்ளது. பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவிற்கு பக்கத்தில் இருந்து கொண்டு ஒரு சாட்சியாக செயல்படுகின்றது இல்லையா. இதையும் செகண்ட் சாப்டர்ல நம்ம படிக்கிறோம். இந்த உடல் எனக்கூடிய இந்த மரத்துல 2 பறவைகள் இருக்கின்றன. ஒன்று சாட்சி பறவை, இன்னொன்று அந்த மரத்தில் அதாவது வரக்கூடிய கனிகளை உண்டு வாழக்கூடிய பறவை. அந்த நிலைதான் இந்த ஜீவனுடையது. இந்த ஜீவன் அன்றாட கையில் அவன் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள், நன்மைகள், தீமைகள் இல்லையா. சில சமயங்கள்ல ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க வல்லது, சில சமயம் துக்கத்தை கொடுக்கறது, சில சமயத்துல அதாவது அமைதியை கொடுக்க வல்லது இல்லையா. இப்படி சில ஒவ்வொரு விதமான பாவத்தையுமே நம்ம எதிர்பார்க்கின்றோம். அதுதான் அந்த பழங்களுடைய சுவையாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ நம்ம சாப்பிடக்கூடிய அந்த பழம் சிலது ரொம்ப இனிப்பா இருக்கும், சில ரொம்ப சுவையா இருக்கும், சிலது கசப்பா இருக்கும், சிலது துவர்ப்பா இருக்கும் இல்லையா. இந்த மாதிரியான நிலைகள் இருக்கும். ஒரே மரத்துல கனி எடுத்துட்டா கூட அது பழுக்கக்கூடிய நிலையில வச்சுதான் நம்ம அந்த பழம் ரொம்ப கனிந்திருக்கின்றதா, அது ரொம்ப சுவையூட்டக்கூடியதா. மாங்கனி கூட அதே மாதிரிதான், முதல்ல காயா இருக்கும் பொழுது அது ஒரு நிலை வர வரைக்குமே இல்லையா. சோ அந்த ரைப்பன் நிலைக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்குமே பாத்தீங்கன்னா மாங்கனி எடுத்து நம்ம அந்த காயை சாப்பிடும் போது சில சமயத்துல கசக்கும், அது பிஞ்சிலே எடுத்தாக்கா கசக்கும். அடுத்து கொஞ்சம் பெருசான பிறகு சாப்பிடும்போது துவர்ப்பா இருக்கும். அடுத்து கொஞ்சம் அந்த பழுக்கக்கூடிய நிலையில வரும்போது சாப்பிடும்போது புளிப்பும் மற்றும் ஒரு அழகான ஒரு சுவை இருக்கும். பழுத்த பிறகு இன்னும் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். ஒரு கனியிலே நம்ம இத்தனை வேறுபாடுகளை காண்கின்றோம் இல்லையா. அதே போலதான் மனிதனுடைய வாழ்க்கையில் இத்தனை வேறுபாடுகளுடைய நிலையை அவன் காண்கின்றான். சோ அந்த பழத்தை உண்ணக்கூடிய பறவைதான் நாம. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே, ஒரு செயலை நாம் எவ்வாறு எடுத்து செல்கின்றோம் என்பதை சாட்சியாக உட்கார்ந்து அந்த பறவை பார்த்துட்டே இருந்து நமக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் எல்லாம் எழுதுறது யாரு,
க்ஷீரோத கஷாய விஷ்ணு இல்லையா? அவர்தான் நம்ம ஹிருதயத்துல பரமாத்மாவாக உரைகின்றார். 2 பறவைகள் உடலாகிய ஒரே மரத்தில் அமர்ந்துள்ள ஒன்று பார்க்கின்றது, மற்றொன்று மரத்தின் பழங்களை தின்கின்றது. தனிப்பட்ட ஆன்மாவில் உடல் குறையும் இந்த புருஷா அல்லது பரமாத்மா பகவத்கீதையில கூட பாத்தீங்கன்னா மேலும் 13th சாப்டர்லயுமே 23rd ஸ்லோகத்துல உபதிருஷ்டா அப்படின்னா, உபதிருஷ்டா என்றால் சாட்சி, மற்றும் அனுமந்தா, அணு என்றாலே அதாவது ஃபாலோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனுமதி வழங்கக்கூடிய நிலையில இருக்கு. அனுமந்தா அதாவது இசைவு தரும் அதிகாரி, எத அப்ரூவர். பகவான் தான் நமக்கு எல்லாத்துக்குமே அப்ரூவல் கொடுக்கறது. நமக்கு சிறிய சுதந்திரம் இருக்கிறது. அந்த சிறிய சுதந்திரம் நாம எந்த குணத்திற்கேற்றவாறு செயல்படுகின்றோமோ அதற்கேற்றவாறு அந்த செயல்கள் என்பது அமைகின்றது இல்லையா? இதை இப்படிதான் செய்தே ஆகிறோம் நம்ம ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போகும்பொழுது வேற வழி இல்லாம பகவான் நம்ம தவறே இழைக்கிறதுக்கு போனா கூட அப்ரூவல் கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். சில நேரங்கள்ல நம்ம அது தவறு ஆகும்ன்றது தெரிஞ்சா கூட கொஞ்சம் தயக்கம் என்பது இருக்கும் நமக்கு அது செயல்படும் பொழுது. அந்த தயக்கம் ஏன் வருதுன்னா அது செய்யக்கூடாது என்பதற்கு செய்யணும்ன்ற அந்த நம்ம உந்துதல் இருந்தாலும் அதற்கு அனுமதி உள்ளுக்குள்ள பகவான் கொடுக்கறது கிடையாது. அதனால்தான் அந்த தயக்கம் எல்லாமே நமக்கு ஏற்படுறது. ஆனா அதையும் மீறி நம்முடைய ஆசை என்ன பண்ணோம்னா அந்த செயலை செய்ய வைக்கும் இல்லையா? அதுதான் நம்ம ஓவர் ரூலிங். அப்ப பகவானும் நம்ம சங்கடப்படுவோமே என்று நம்மள அனுமதி கொடுக்குறாரு. எப்படி நம்ம வீட்டுல தாய் இந்த குழந்தை இது சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட சாப்பிட்டே ஆகணும்னு அடம் பிடிக்கும் பொழுது கொஞ்சமாவது அந்த தாய் குழந்தைக்கு கொடுக்குறாங்க இல்லையா? அப்படியே அந்த சமாதானம் படுத்துறது. அதே மாதிரிதான் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சங்கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் பாத்துக்கோங்க எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா. சோ அப்படி நம்ம அந்த துன்பப்படுவதற்கும் நம்ம இசைவு என்பது பகவான் நமக்கு ஏன் கொடுக்கறாருன்னா நம்முடைய அதாவது விருப்பத்தினால்தான் நமக்கு அது கிடைக்கின்றது. பகவானுக்கு நம்ம கஷ்டப்படணும்ன்ற விருப்பம் எல்லாம் கிடையவே கிடையாது. ஆனாலும் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் நாம் அதையும் மீறி என்ன பண்றோம், நம்ம அது நன்மையை கொடுக்காத அந்த செயல்ல கூட நாம் ஈடுபட்டு விடுகின்றோம். அது நம்ம குணத்திற்கேற்றவாறு அஜ்ஞானம் மற்றும் அதாவது ரஜோகுணம் தமோ குணத்துல அப்படி செயல்பட அந்த பலன்களை எல்லாம் நாம தான் அனுபவிக்கின்றோம். இசைவு தரும் அதிகாரி அதாவது ஓகே அப்ரூவல் கொடுக்கக்கூடியவர் தான். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா பகவானின் வெளி ஆற்றலினால் அதாவது பகிரங்க சக்தியினால் தனக்கு தரப்பட்டுள்ள குறிப்பிட்ட உடலின் இன்ப துன்பங்களில் ஈடுபடுகிறது இல்லையா? நாம செய்யக்கூடிய காரியங்கள்னால நமக்கு இன்பமும் வருகின்றது, துன்பமும் வருகின்றது. அதை நாம தான் அனுபவிக்கின்றோம். ஆனால் மேலான உயிரினம் அல்லது பரமாத்மா அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவிலிருந்து வேறானது. அவர் எதையுமே அனுபவிக்கிறது கிடையாது. நாம் அனுபவிக்கிறத பார்த்துட்டுதான் இருக்கார். அவர் பகவத்கீதையில் மகேஸ்வரா இல்லையா? அவருக்கு மகேஸ்வரர் என்ற நாமமும் உண்டு. பரம பகவான் என்று வர்ணிக்கப்படுகிறார். அவர் பரமாத்மா, ஜீவாத்மா கிடையாது. ஈச பரமாத்மா. பரமாத்மா என்றால் மேலான ஆத்மா என்று பொருள். மேலான ஆத்மா கட்டுப்படுத்த ஆன்மாவிற்கு வேண்டிய செயல்களை ஆணையிடுவதற்காக அவர் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். நமக்கு உள்ளுக்குள்ளன்னு ஒண்ணு சொல்லி இது செய்தாகணும், இது பண்ணணும்ன்றது எல்லாமே உள்ளுக்குள்ள நன்மைகள் எல்லாம் கொடுக்க வல்லது எல்லாமே. நமக்கு அந்த சூழ்நிலை சங்கடமா தெரிஞ்சாலுமே பகவான் உள்ளுக்குள்ள அனுமதி வழங்குகிறார், இதைதான் நீ செய்யணும்ட்டு. சோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்கணும். ஆனா நம்ம மனசு இது கரெக்டா இருக்குமோ இல்லையோ, இது இப்படிதான் போகணும்னு நினைச்சு நாம என்ன பண்ணுவோம், செயல்படுவோம். அப்ப அதனுடைய எதிர் விளைவுகள் எல்லாம் நாம தான் சந்திக்கணும். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா ஜட இயற்கையின் மீது ஆட்சி புரிய இந்த ஜட உலகத்திற்கு வருகின்றது. நாம எல்லாமே இங்க ஆட்சி புரியணும்ன்ற வர்றதே. பகவானின் ஒப்புதலின்றி ஒருவர் எதையுமே இந்த இடத்துல செய்ய முடியாது. ஆனால் அவர் ஜீவாத்மாவுடன் சாட்சியாக ஒப்புதல் தருபவராக வசிக்கிறார். அவர் போக்தா அப்படின்னா சுகிப்பவர். அவர் கட்டுப்படுத்த ஆன்மாவிற்கு பாதுகாப்பும் உடலோம்புதலும் அதாவது தருகின்றார். நாம் எல்லாருமே என்ஜாய் பண்றோம் இல்லையா? சோ அதையும் பகவான் தான் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் ஹி இஸ் த சுப்ரீம் என்ஜாயர் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். உயிரினம் உடல் அமைப்பில் பரமபுருஷ பகவானின் அங்கமாக இருப்பதால் பகவான் உயிரினங்களின் மீது மிகவும் பற்றுள்ளவர். அதனாலதான் நம்ம மீது ஏன் பகவான் இவ்வளவு பற்றுதல் கொள்கின்றார் என்றால் we are all part and parcel of him இல்லையா? அவரிலிருந்து வந்தவங்க. ஆனால் நம்முடைய நன்மை தீமைகளை பற்றி அவருக்கு கண்டிப்பாக அக்கறை உண்டு. இறுதியில தன்னிடத்தில் எல்லாருமே சேரணும்ன்ற எதிர்பார்ப்பும் உண்டு. அதனாலதான் நம்ம கூடயே நம்முடைய நன்மைகளுக்காக பகவான் எப்பவுமே இருந்திருக்கார். துரதிருஷ்டவசமாக உயிரினம் வெளி ஆற்றல் மயக்கம் அடையும் பொழுது அதாவது பகிரங்க சக்தியால் நம்ம ஈர்க்கப்படும் பொழுது நாம தடுமாறுகின்றோம். அவர் பகவானுடன் கொண்ட நிலையான தொடர்பையே நாம மறந்து விடுங்க. அப்ப டிசிஷன் நாம எடுத்துக்கணும். ஆனால் அவர் தன் உடலமைப்பு நிலையை உணர்ந்து கொண்டதும்
விடுதலை பெறுகிறார். ஒருவர் தான் யார் என்பதை உணரும் பொழுது இந்த பிரபஞ்சத்தினுடைய இதுல இருந்து அவருக்கு வந்து விடுதலை என்பது கிடைக்கிறது. அவர் இங்க வாழும் காலத்திலே அவர் வந்து விடுதலை பெற்ற ஆன்மாவாக வாழக்கூடிய அந்த நிலை ஏற்படுகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவின் அளவோடு கூடிய சுதந்திரம் ஒரு வரம்புக்கு உட்பட்டதுதான். நமக்கு எல்லாமே சிறிய சுதந்திரம் தான். ஏன்னா நம்ம அணு ஆத்மா இல்லையா? அவரது நிலையினை வெளிப்படுத்துகிறது. அவர் விரும்பினால் அவர் பரமபுருஷ பகவானை மறந்துவிட்டு ஜட இயற்கையின் மீது ஆட்சி செலுத்துவதற்கென்றே போலியான ஆளுமையுடன் இந்த ஜட இருப்பிற்கு வரலாம். ஆனால் அவர் விரும்பினால் அவர் பகவானின் தொண்டிற்கு வரலாம். இரண்டுமே இல்லையா? அதாவது நம்ம எதை நினைக்கிறோமோ பகவான் அதை வந்து கடைசியில வந்து அப்ரூவல் பண்ணிதான் ஆகிறார். நாம இந்த பௌதீகத்துல மேன்மை அடையணும்னு நினைச்சாலும் பகவான் அதை நமக்கு கொடுக்கிறார். ஆனா அந்த பலன்களை நாம தான் அனுபவிக்கணும். ஆன்மீகத்துல நம்ம முன்னேற்றம் அடைந்து பகவானை இருப்பிடத்தை சேரணும்னு நம்ம மனசுல நினைச்சாலும் பகவான் அதற்கும் அனுமதி கொடுக்கிறார். அவருடைய அனுமதியின்றி நாம எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. இறைவன் தொண்டு செய்கின்றோம் என்றால் இறை தொண்டு கூட பகவானுடைய பிராப்தம் தான். நாம செய்கின்றோம் என்று என்றைக்குமே நினைக்க முடியாது. தனிப்பட்ட உயிரினத்திற்கு அந்த சுதந்திரம் வந்து தரப்படுகின்றது செயல்படுத்துவதற்கு மட்டும்தான். அத்தகையவரின் கட்டுப்பட்ட வாழ்வு முடிவும் வாழ்க்கையும் நமக்கு இந்த இடத்துல முடியத்தான் செய்கின்றது. அப்படின்னா இந்த ஜட உடல் என்பது அழிகின்றது. ஆத்மாவுக்கு மட்டும்தான் மீண்டும் ஒரு பிறவியை ஏற்கக்கூடிய அத்தகைய வாய்ப்பு என்பது உண்டு. அவர் தன் முகத்தை பகவானை நோக்கி திருப்பியவுடன் எது வரைக்கும் நாம வந்து அதாவது சாட்சி பறவை பின்னாடிதான் இருக்கு. நாம் எப்போ வந்து அவர் பக்கம் திரும்பி பார்க்கின்றோமோ அப்ப பகவானுடைய அனுகிரகம் என்பது உண்டு. ஆனா நம்மளுடைய அதாவது பேக் சைட வந்து அவருக்கு காட்டிட்டு நம்ம முன்னேறி வந்து இந்த இயற்கையை பார்த்துட்டு அப்படியே நம்ம போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம நிரந்தரமாக நம்ம கண்களுக்கு பகவான் வந்து புலப்படவே மாட்டார். சோ ஆனால் அவர் தன் சுதந்திரத்தை தவறான முறையில் பயன்படுத்தி ஜட உலக வாழ்வில் வந்து நுழைகிறார். ஆயினும் பகவான் கருணை உள்ளவர் பரமாத்மா. அவர் கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவுடன் எப்பொழுதுமே இருக்கின்றார். நம்மளை விட்டு நீங்கிறதே கிடையாது இல்லையா? பிள்ளைகள் கூட நம்மளை விட்டு நீங்கிடுவாங்க. கணவன் மனைவி வீட்டு கூட சில நேரம் தூரமாக இருக்கலாம். அதே மாதிரிதான் இந்த நிலைகள் எல்லாம் இருந்தாலுமே பகவான் எப்பொழுதுமே நம்மளை வந்து விட்டு இருக்கிறதே கிடையாது. பகவானின் அக்கறையானது ஜட உலகில் அனுபவிக்கவோ அல்லது துன்பப்படவோ இல்லை. நம்ம எல்லாம் கஷ்டப்படணும்னு பகவான் என்னைக்கு நினைக்கல. அவர் ஜீவனிடத்தில் இசைவு தருபவராகவும் பார்வையாளராகவும் இருக்கிறார். நமக்கு அப்ரூவல் கொடுக்கிறோம் அவர் தான், நம்மளை வந்து பார்த்துட்டே இருக்கிறவரும் அவர் தான். அதனால் உயிரினம் அவரவரது செயல்களின் முடிவுகளாக நல்லதல்ல தீயதை வந்து அனுபவிக்கின்றது. ஏன்னா டிசிஷன் மேக்கிங் யாரு? நாம தான் டிசைட் பண்றோம், நாம தான் தீர்மானிக்கின்றோம் இதை இப்படிதான் செய்யணும்ன்றது. அந்த தீர்மானத்திற்கு அப்ரூவல் மட்டும்தான் பகவான் கொடுக்கிறார். சோ கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவின் உடலுக்கு வெளியில் பரமபுருஷ பகவான் காலக்கூறாக உள்ளார் இல்லையா? வெளியில காலத்திலேயே ஒரு பண்பு. சாங்கிய முறை தத்துவப்படி 25 மூலக்கூறுகள் உள்ளன. முன்னாடியே படிச்சாச்சு. 24 ஆல்ரெடி படிச்சுட்டோம். 25வது வந்து ஜீவாத்மா இல்லையா? 26 வந்து வெளியில வந்து காலமாகவும் இந்த டிஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் கரெக்டா ஃப்ரேம் ஆகல. சோ ஜீவாத்மா வந்து 5th அதாவது 25வது பண்பு. 26வது பண்பு வந்து உள்ள பரமாத்மாவாகவும் வெளியில வந்து இந்த காலத்தினுடைய ரூபத்திலுமே வந்து பகவான் இருக்கின்றார் என்பதுதான் இந்த பதத்தினுடைய விளக்கம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद की अद्वैत गदाधर शिवा शक्ति और भक्त वृंद। हरे कृष्ण हरे कृष्ण हरे राम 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 हरे